மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 23, இறை சொற்றொடர்கள் 23 முதல் 26 முடிய. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் 10ல் 1 பங்கை படைக்கின்றீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டுவிடுகின்றீர்கள். இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும், அவற்றையும் விட்டுவிடக் கூடாது. குருட்டு வழிகாட்டுகிறேன். நீங்கள் பருகும் பொழுது கொசுவை வடிகட்டி அகற்றுகின்றீர்கள், ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகின்றீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகின்றீர்கள், ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருட்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்புகின்றீர்கள். குருட்டு பரிசேயரே, முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள், அப்பொழுது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும் என்றார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவினில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நற்செய்தியின் வழியாக இயேசுவினுடைய இந்த இறையரசு போதனையை அதிகமாக எதிர்த்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது, யூத சமுதாயத்தில் செல்வ செழிப்புடனும் உயர் அந்தஸ்துடனும் வாழ்ந்த மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள் தான். இவர்கள் சட்டங்களின் மெய்காவலர்களாக பாதுகாக்கக்கூடியவர்களாக இவர்கள் தங்களை சித்தரித்துக் கொண்டார்கள், வெளிப்புறத்தை காட்டிக் கொண்டார்கள். ஆனால் இவர்களுடைய அடிப்படை தன்மை என்று பார்க்கின்ற பொழுது பாமர மக்களை வதைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவர்கள் சொல்வது ஒன்று, ஆனால் செய்வது வேறொன்றாக இருந்தது. ஒரு அரசு அலுவலகத்திலே ஒரு அதிகாரி தன்னை மிக சிறந்த ஒரு பக்திவானாக, ஒரு மிக சிறந்தவராக காட்டிக் கொண்டிருந்தார். அவர் பேசுகின்ற விதம், பழகுகின்ற விதம், அதே போல ஒவ்வொரு செயலையும் அவர் செய்கின்ற விதம், இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அவரோடு இருந்த அந்த சக மனிதர்கள் அவரை பார்க்கின்ற பொழுது, ஆஹா, இவர் ஒரு அற்புதமான மனிதர், நல்ல ஒரு மனிதர், ரொம்ப பயபக்தி உடையவர் என்று அவரை போற்றினார்கள். ஏனென்றால் அவ்வப்பொழுது அவருடைய வாயிலிருந்து ஒரு சில தெய்வ வசனங்கள் வந்து கொண்டே இருக்குமா. இப்படி நாட்கள் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய அலுவலகத்திலே அவர் மிக சிறந்த ஒரு மனிதனாக கருதப்பட்டார். ஆனால் அதற்கு பிறகு அவருக்கு மேல் ஒரு உயர் அதிகாரி வருகின்றார். அந்த உயர் அதிகாரியை பார்க்கின்ற பொழுது வயதிலே சிறியவராக இருக்கின்றார். இவரை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இவர் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அந்த ஜாதியிலே அவர் கீழாக இருக்கின்றார். அடுத்த நாளிலிருந்து சக ஊழியர்களிடத்திலே அந்த உயர் அதிகாரி குறித்து இவர் பேசுகின்றார். அவர் மோசமானவன், கீழ் ஜாதியை சார்ந்தவன், அவனுடைய குணநலன்கள் எல்லாம் நமக்கு ஒண்ணுமே பிடிக்கலாம், எப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் என்று முதல் நாளிலேயே விமர்சிக்க அவர் ஆரம்பித்தாராம். ஒரு சில நாட்கள் கழித்து சென்றவுடன் அவரோடு பணியாற்றிய அந்த மக்கள் எல்லாம் பார்க்கின்றார்கள். ஆரம்ப காலகட்டத்திலே இவர் மிக சிறந்த ஒரு மனிதனாக தோற்றமளித்துக் கொண்டார். அதே போல நம்மிடத்திலே பழகினால் மிகவும் சாதுவாக பேசினார். ஆனால் அவரை விட ஒரு மூத்த அதிகாரி வயதில் சிறியவராகவும் அவரை விட அந்த ஜாதியிலே கொஞ்சம் தாழ்ந்தவராக இருக்கின்ற பொழுது அவரை பற்றி எப்படியெல்லாம் இவர் விமர்சித்து பேசுகிறார். அப்படி என்றால் இவர் பேசுகின்ற வார்த்தை உண்மை அல்ல என்பதை சக ஊழியர்கள் புரிந்து கொண்டார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கூட இப்படிதான் இருக்கின்றது. நாம் பல நேரங்களிலே நம்மை உயர்த்தி கொள்ள முயற்சி எடுக்கின்றோம். நான் உயர வேண்டும், என்னை பெருமைப்படுத்த வேண்டும், என்னை பாராட்ட வேண்டும் என்றுதான் நாம் நினைக்கின்றோம். இப்படிதான் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலகட்டத்திலே இந்த யூத மறைநூல் அறிஞர்கள் காணப்பட்டார்கள். எனவேதான் இயேசு கிறிஸ்து பேசிய ஒவ்வொரு வார்த்தையும்
அவர்களுக்கு சவுக்கடியை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அவருடைய கருத்துக்களுக்கு முரண்பாடான கருத்துக்களை இயேசு கிறிஸ்து முன்வைக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு ஒரு பகையாளியாக தோன்றுகின்றார். அவர்கள் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவை எப்படியாவது புறக்கணிக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக அவர்களுடைய கருத்து முறைகளுக்கெல்லாம் ஒரு முரண்பாடான கருத்துக்களை வைக்கின்றார். இதோ முதலிலே உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிப்புறத்தை தூய்மைப்படுத்துறது அல்ல, பாத்திரத்தை வெளியில் கழுவதல்ல, மாறாக உள்ளம் என்கின்ற அந்த பாத்திரத்தை உள்ளுக்குள் கழுவ வேண்டும், சுத்தம் செய்ய வேண்டும். அப்படி என்றால் அந்த பாவ கரைகள் நம்மிடத்தில் இருந்து மறைய வேண்டும் என்பதை தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். நம்மிடத்தில் இருந்து, நம்முடைய செயல்களில் இருந்து வெளிப்படுகின்ற ஒவ்வொன்றும் அந்த இறைவனை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், இறை உண்மையை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், இறை அன்பை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகின்றார். அன்புமிக்க சகோதரனே சகோதரி, இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை பார்க்கின்ற பொழுது கடவுள் தொடக்கத்தில் இருந்தே தன்னுடைய வழித்தோன்றல்களை அவர் ஆயத்தப்படுத்துகின்றார். இறை வாக்கினர்களை ஆயத்தப்படுத்துகின்றார். இறைவனுடைய வார்த்தையை சென்று சொல்வதற்காக முதலிலே அவர்களை தூய்மைப்படுத்துகின்றார். எப்பொழுது அவர்கள் அந்த தூய்மையை ஏற்றுக்கொண்டு செயல்படுகின்றார்களோ அப்பொழுதெல்லாம் கடவுளுடைய செயல் அங்கே செயலாற்றுவதை பார்க்கின்றோம். எப்பொழுது தன்னலத்தோடு அவர்கள் செயல்பட்டார்களோ, தங்களுடைய வாழ்க்கையை நினைத்து, தன்னுடைய வாழ்வை நினைத்து, சுயநலத்தை நினைத்து அவர்கள் செயல்பட்டார்களோ அப்பொழுது வீழ்ச்சி அடைகின்றார்கள். எனவேதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், இதோ உங்கள் உள்ளத்தை நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள், அதன் பிறகு நீங்கள் மற்ற காரியங்களை பாருங்கள். அப்படி என்றால் நாம் சொல்வதற்கு முன்பதாக நாம் எத்தகையவர்களாக இருக்கின்றோம் என்பதை புரிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே மிகவும் எதிர்பார்க்கக்கூடியவராக இருக்கின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய இந்த வாழ்வை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து, என்னுடைய உள்ளம் தூய்மைப்படுகின்ற பொழுது, அந்த தூய்மையின் இருப்பிடத்திலே அந்த ஆண்டவர் குடிகொள்ளுகின்ற பொழுது எனது வாழ்க்கை ஒரு மாறுபட்டதாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு நாம் செயல்படுவதற்காக தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். இந்த நேரத்திலே, இந்த நாளில் நம்மே நாம் ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய மலர் பாதத்திலே ஜெபிக்கின்ற பொழுது, அன்பு இயேசுவே எங்களை தூய்மையாக்கும் என்று சொல்லி உங்கள் இதயங்களிலே கரங்களை வைத்துக் கொண்டு அந்த ஆண்டவரிடத்திலே ஜெபியுங்கள். அன்பு தந்தையே இறைவா, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது, இயேசுவே உள்ளத்தின் தூய்மையை நீர் விரும்புகின்றவராக இருக்கின்றீர். எங்களுடைய அக தூய்மையை நீர் பார்க்கக்கூடியவராக இருக்கின்றீர். இதோ நாங்கள் வெளிப்படையிலே, வெளி தோற்றத்திலே எங்களது தோற்றம் வேறுபட்டு இருந்தாலும் கூட எங்கள் உள்ளத்தின் நிறைவை எங்கள் ஆன்மா பேசக்கூடியதாக இருக்க வேண்டும். இயேசுவே, எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் இப்பொழுது ஆராய்ந்து பார்க்கின்றோம். தகப்பனை, எண்ணற்ற தேவையற்ற ஒரு செயல்பாட்டிற்காக, செயலுக்காக எங்கள் உள்ளத்தை நாங்கள் பயன்படுத்தி இருக்கின்றோம். எங்கள் சிந்தனையை பயன்படுத்தி இருக்கின்றோம். சொல்லாலும் செயலாலும் நாங்கள் மாறுபட்டவர்களாக காணப்பட்டு இருக்கின்றோம். ஆனால் அன்பு இயேசுவே, இதோ இந்த நாளிலே எங்களே நாங்கள் உம்மிடத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்ற பொழுது எங்கள் உள்ளத்தை தூய்மையாக்கும். எங்கள் உள்ளத்தை தூய்மையாக்குவதன் வழியாக இதோ நாங்கள் உம்முடைய அன்பு பிள்ளைகளாக மாற வேண்டும். அந்த மாற்றத்தை நோக்கிய ஒரு பயணத்திலே நாங்கள் தொடர்ந்து எங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு இந்த ஜெபம், ஆராதனைகள், வழிபாடுகள், குடும்ப ஜெபங்கள் ஒரு துணையாக, தூண்டுகோலாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு வரக்கூடிய நாட்களிலும் கூட எங்களையே நாங்கள் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்பதற்கு தேவையான ஆற்றலையும் சக்தியும் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மாண்புயர்வருள்ளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக,
புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெருக. பிதாவர்க்கும் சுதன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக. இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். வானில் நின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே. இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் மீதுவே. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்பிற்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றே. உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற நாங்கள் உம்மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீர்.